குழந்தைங்களுக்கு இந்த சீசனில் வரக்கூடிய சளி, இருமல், ஜலதோஷம் இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுற சூப்பர் மருந்து தான். இந்த மருந்து குடிக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு ஏதோ ஆகுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேணாம். என்னோட குழந்தைக்கு நான் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து நல்ல பெனிஃபிட் கொடுக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த வீடியோவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்குமே இந்த இலை என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அதாவது கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த இலையும் ஒரு 3 சின்ன வெங்காயத்தையும் எடுத்துக்கோங்க. உள்ளின்னு சொல்லுவாங்களா அந்த வெங்காயத்தையும் எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இந்த டானிக் பண்ண போகிறோம். நான் இப்போ ஒரு 3 இலை பறிச்சுக்கிறேன். எனக்கு வந்து ஒரு சங்கு மருந்து போதும். ஸோ நான் 3 இலை பறிச்சுக்கிறேன். உங்கள் குழந்தை வந்து ஒரு 2 வயசு பிள்ளையா இருக்காங்க, கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய இலை பறிச்சுக்கோங்க. ஒரு 5-6 இலை பறிச்சுக்கோங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த செடியை வளர்த்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். மருந்து மருந்து குடிக்கியா? இங்கே பாரு, மருந்து குடிக்கியா? உனக்கு தான். வா, இருமுறல்ல, சளி பிடிச்சிருக்கலாம். வா, மருந்து குடிப்போம். இந்தா வா, போகலாம் போகலாம், குடிக்கும் வா. இப்படி வேணான்னு சொன்னவளே அழகாக மருந்து வாங்கி குடிச்சிட்டா.